தும்பை இலை சாறை வந்து ஒரு காட்டன் கிளாத்ல வந்து நனைச்சிட்டு அதை வந்து திரி மாதிரி நம்ம செஞ்சு அதனோட புகையை வந்து நம்ம இன்ஹேல் பண்ணாலும் கட்டாயம் இந்த வந்து சளி வெளியேறும். இதெல்லாம் போக எனக்கு இதெல்லாம் கிடைக்கல அப்படின்னாலும் நம்ம வீட்டில் வந்து தவிடு இருந்ததுனாலும் தவிடை வந்து நல்லா ஒரு இரும்பு வானலில் போட்டுட்டு நல்லா வந்து அதை வறுத்துட்டு கொஞ்சம் ஹீட் பண்ணிட்டு நம்ம காட்டன் கிளாத்ல வச்சுட்டு நம்ம நெஞ்சு பகுதியை வந்து கொஞ்சம் ஒக்கடை மாதிரி கொடுத்தனாலும் கட்டாயம் வந்து உங்களுக்கு அந்த சளி வந்து கரைஞ்சிடும். இப்போ சளியெல்லாம் கரைஞ்சிடுச்சு. அடுத்தபடியாக இதை வெளியேற்றணுன்ற விஷயத்துக்கு நம்ம என்ன பண்ணணுன்றதை நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். அப்போ வெளியேற்றணும் அப்படின்னா இந்த மருத்துவத்தில் நிறைய நேசல் ட்ராப்ஸ் எல்லாம் இருக்குது. அப்போ மார்னிங் எழுந்த உடனே ஒரு 2 ட்ராப் அந்த மாதிரி வந்து நம்ம மூக்கு துவாரம் வழியாக விட்டோம் அப்படின்னா உள்ளே இருக்கிற சளியை இலகுனதை வந்து நம்ம வெளியேற்றணுன்ற ஒரு விஷயம் கட்டாயமாக நம்ம பண்ணணும். அப்போ அந்த ட்ராப்ஸ் எல்லாம் உங்களுக்கு உள்ளுக்கு நல்லா இன்ஹேல் பண்ணும் போதே வந்து உங்களுக்கு சளி நல்லா கரைஞ்சி வெளியே வரும்.